பாவங்கள் நீக்கி முக்தி அளிக்கும் ருத்ர ஜபம். மரண பயம் நீங்கும். தினசரி ஒரு தடவை இதை ஜெபித்து வாருங்கள். ஓம் பைரவ ருத்ராய மகாருத்ராய காலருத்ராய கல்பாந்த ருத்ராய வீரருத்ராய ருத்ரருத்ராய கோரருத்ராய அகோரருத்ராய மார்த்தாண்டருத்ராய அண்டருத்ராய பிரம்மாண்டருத்ராய சண்டருத்ராய பிரசண்டருத்ராய தண்டயுத்ராய சூரருத்ராய வீரருத்ராய பவருத்ராய பீமருத்ராய அதலருத்ராய விதலருத்ராய சுதலருத்ராய மகாதலருத்ராய ரசாதலருத்ராய தலாதலருத்ராய பாதலருத்ராய நமோ நமக. மரண பயம் கண்டிப்பாக நீங்கும். தினசரி ஒரு தடவை ஜெபித்து வாருங்கள். நன்றி.